எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இத்தாலியில் தாங்க இருக்கோம். இத்தாலியில் பார்த்தீங்கன்னா, இப்போ இனிமேல் குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. குளிர்னா பயங்கரமாக இருக்குது. கிட்டத்தட்ட -5லேருந்து நார்மலாக 10 டிகிரி முடிய இருக்குது. இப்போ நம்ம ஊரில் ஏசி போட்டோம்னாவே 16லேருந்து 16 டிகிரிலேருந்து தான் நம்ம போடுவோம். 16, 18, 20ன்னு. அப்போ வந்து -5லேருந்து 10னா நீங்கள் பார்த்துக்கங்க எந்த அளவுக்கு குளிர் இருக்கும்னு. நான் இன்றைக்கி காலையில் வண்டி எடுக்கல பார்த்தீங்கன்னா, மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் வெயில் அடிச்சிச்சு. அதுக்கப்புறம் நைட் நான் படவா போய்ட்டு திரும்ப ரிட்டர்ன் நான் ரூமுக்கு வரையில் பார்த்தீங்கன்னா, பயங்கரமான பனிமூட்டம். ஃப்ரெண்டில் போகிற வண்டி எதுவுமே தெரியல. அந்தளவுக்கு பயங்கரமான குளிர், பயங்கரமான பனிமூட்டம் ஆயிடுச்சு. அது நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஃப்ரெண்டில் போகிற வண்டி, நம்மளை ஓவர்டேக் போகிற வண்டி எல்லாமே பிரேக்கில் காலை வச்சுக்கிட்டே போவாங்க. ஏன்னா ரெட் லைட் பயங்கரமாக எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த ரெட் லைட்டுமே மறைஞ்சிரும். நம்ம ஒரு முகமூடி கொள்ளைக்காரன் மாதிரி தான் கிளம்பி போகிற மாதிரி இருக்குது. நீங்கள் அதை தான் பார்த்துக்கிட்டீங்க. சரிங்க, நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ சந்திக்கிறேன். டாடா, பாய்.